இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாஷிங் மிஷினில் வந்து ஓஇஆர் வந்துருக்கு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓஇஆர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த எக்ஸாஸ்ட் வாட்டர்லாம் வெளியே போகும் இல்லையா, எங்கேயோ அடைச்சிருக்கு. இங்கே பார்த்தேன் பெண்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓஸை கட்டிடணும். இந்த ஓஸை கட்டிட்டு கிளாக் வைஸாக நம்ம ரொட்டேட் பண்ணி வெளியே எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளாக் வைஸ் நம்ம ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணிட்டோம். இந்த வாட்டரை வந்து நம்ம ட்ரைன் பண்ணுறோம். இப்போ தண்ணி இல்லைன்னு ட்ரைன் ஆகிடுச்சு. இது நம்ம லாக் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது கிளாக் வைஸாக சுற்றணும். தெரியுதா என்னென்ன ஆயிருக்குன்ட்டு? உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கல் மண் இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும் நம்ம. உங்களுக்கு தெரியுதா வெளிச்சத்தில் எவ்வளோ மண் உள்ளே இருக்கு பாருங்கள். கல் எல்லாமே இது காயின்லாம் நிறைய கிடக்கும். அதை எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு சரியாக போய்டும். பண்ணுறதோட இன்னும் நிறைய வந்துட்டு பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு.